வெள்ளம் வந்து வீதிகளை விழுங்கிடுற நேரம். மனிதர்கள் மட்டுமில்ல, பேச முடியாத நூற்றுக்கணக்கான உயிர்களும் அச்சத்தோடு கூரைகளின் மேல், வீதி மேட்டுக்கள, மரக்கிளைகள உயிர் தாங்கி கிடக்கிறது. மழை கொட்டுது, காற்று வீசுது, வீடில்ல, ஆறறிவில்ல, வெறும் உயிர் தாங்கி காத்து கொண்டிருக்கிறது. வெள்ளம் கொந்தளிக்கிறது, அலைகள் அச்சுறுத்துகிறது. ஆனால் இந்த மனிதன் தயங்கல்ல. வெள்ளத்தில் சிக்கிய இந்த நாயை தனது தோளில் சுமந்து ஸ்விம் செய்து படகுக்கு கொண்டு வந்து காப்பாற்றுகிறாரு. எல்லா உயிர்களும் முக்கியம் என்பதற்கு இதுதான் உயிரோட்டமான சாட்சி. இவர்கள் யாருக்கும் சொந்தம் இல்லை, ஆனா உயிர் இருக்கு. கூரைகளின் மேல் அனாதையாக காத்திருக்கின்ற இந்த நாய்களும் பூனையும் எந்த வழியும் இல்லாம உதவி வருமா என காத்திருக்கின்ற அந்த கணங்களில் படகில் வந்தவர்கள் உணவு கொடுத்து மீண்டும் உயிர் நம்பிக்கைய கொடுத்தாங்க.